வெல்கம் டு டேஸ்டி குக். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சீனி அவரைக்காய் பொரியல் தாங்க. இது சிம்பிளாக நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. லஞ்சுக்கு நம்ம ஒரு கார குழம்பு வச்சோமா கூட இந்த மாதிரி உரப்பில்லாமல் நல்லா ப்ளெயினாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் என்னுடைய சேனலில் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீனி அவரைக்காயை வேக வச்சு எடுத்துக்கிறோங்க. நான் 1/2 கிலோ எடுத்துருக்கேங்க. கழுவி தான் எடுத்திருக்கேன் வெட்டி. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாங்க, கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றிக்கிறோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோங்க. காய் வேகும்போதும் கொஞ்சம் போடுவேன், ரொம்ப போட வேண்டாம். ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி போதுங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ப்ரெஷர் வரும் வெயிட் போட்டுக்கிறோங்க. ஒரு விசில் வச்சா போதுங்க, 2 விசில் 3 விசில் வைக்க வேண்டாம், காய் குழஞ்சி வேறேன். இது ஒரு விசிலே போதும், வேகமாக வச்சு எடுத்துடலாங்க. நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் வெந்து நம்ம வேணால் குக்கர்னால் நமக்கு வேகமாக வெந்து சட்டியில் வேக வைக்கும்போது கேஸு ரொம்ப நமக்கு செலவாகும். அப்போ குக்கர்லுங்கும்போது நமக்கு ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும், நம்ம கரெக்டாக வதக்கி எடுத்துடலாங்க. அப்போ வேகமாகவும் நமக்கு வேலை முடிஞ்சிடும். அதனால் உங்களுக்கு சிம்பிளாக நான் சொல்லித்தரேன். இன்றைக்கி ப்ரெஷர் வந்துருச்சுங்க, நம்ம போட்டுக்கிறோம். ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சுங்க, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். ப்ரெஷர் போகவும் நம்ம எடுத்துக்கிறோம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சிட்டு. இப்போ எடுத்துக்கிறோங்க, ப்ரெஷர் போயிடுச்சு. பார்த்தீங்களா, நமக்கு குலையாமல் கிடச்சிருக்குங்களா, கரெக்டாக வந்துருக்குங்க. நீ வதக்கி லைட்டாக நம்ம வதக்கி எடுத்தால் போதும், ரொம்ப எண்ணெய் ஊற்றி வதக்கணும் இல்லை. இப்போ எடுத்து மாற்றிக்கிறோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம், ரெடி பண்ணிக்கிறோம் சீனி அவரைக்காய் பொரியல். எண்ணெய் ஊற்றிருக்கேங்க, 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய்க்கு. கடுகு 1/2 டேபிள் ஸ்பூனுங்க. ஜீரகம் 1 டீஸ்பூனுங்க. 2 பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. ஒரு 3 வத்தலுங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போனாலும் போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம் போனாலும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, சீனி அவரைக்காயை போட்டுக்கிறோங்க. தண்ணி இல்லாமல் நான் வடிச்சிட்டு தான் எடுத்துருக்கேன். உப்பு தேவைக்கு உங்களுடைய விருப்பத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க, உப்பும் உரப்பும். நான் 1/2 டேபிள் ஸ்பூனுக்கு உப்பு போட்டிருக்கேங்க. சிலர் உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க, சிலர் உப்பு கொஞ்சம் நிறையா கரெக்டாகவும் சாப்பிடுவாங்க. அப்போ உப்பு மாத்திரம் நீங்கள் கரெக்டாக உங்களுடைய விருப்பத்துக்கு போட்டுக்கோங்க. சிம்பிளாக முடிஞ்சிருங்க. நமக்கு ஒரு ரசம் சாதம் கூட ஒரு சாம்பாருக்கோ எதுக்குனாலும் நம்ம ப்ளெயினாக உரப்பு இல்லாமல் குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோமாக நல்லா. ஒரு கார குழம்பு வச்சா கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும்.
இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தேங்காயை போட்டுக்கிறோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் வச்சுருக்கேங்க. திருவி அது நம்ம அம்மி இருந்தால் கூட நம்ம ஒன்று பாதியமாக இடிச்சு சதைச்சி கூட போட்டுக்கலாங்க. இப்போ சீனி அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடுவோம். சரிங்களா, சிம்பிளாக முடிஞ்சிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறோம். இப்போ சிம்பிளான ஒரு 10 நிமிஷத்தில் சீனி அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.